வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஈஷானி பாப்பா போயிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுலக்கல் மாரியம்மன் கோவிலுங்க. இந்த கோவில் வந்து திருச்சியில் எப்படி சமயபுரம் மாரியம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அம்மனாக பிரதிபலிக்கிறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் சுலக்கல் மாரியம்மன் கோவில்னு சொல்லிட்டுங்க. இந்த ஏரியாவில் அம்மா போட்டிருந்தாலோ இல்லை ஏதாச்சும் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனோம்னா நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும். எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குங்க. அதனால் உங்களுக்கு வர முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அம்மன் நல்லா எப்போவுமே நல்ல ஒரு அலங்காரத்தில் அழகாக இருப்பாங்க. நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா, நிறைய சினிமா படங்கள் எடுத்திருக்காங்க. தமிழ் படம், மலையாள படம்னு நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. தேவர் மகன் படம் கூட வந்து இந்த கோயிலில் முழுக்க நிறையா சீன்கள் எடுத்திருக்காங்க. அந்த கோயில் கேட்டு, அப்புறம் தேர் இழுக்கிறது, கிளைமேக்ஸ் சீன் எல்லாமே இந்த கோயிலில் எடுத்திருக்காங்க. அப்புறம் கார்த்திக் படம் அந்த மாதிரி நிறைய எடுத்திருக்காங்க. நல்ல அமைதியான அழகான ஒரு சூழலில் கிராமத்துக்கு இடையில் ஃபுல்லாக தென்னந்தோப்புக்கு சுற்றி இருக்குங்க. அருமையான ஒரு கிராமிய சூழல் இருக்கக்கூடிய இந்த கோயில் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆலமரத்தையும் கீழே வந்து நிறையா பஞ்சாயத்து மாதிரி நடக்கிற மாதிரி ஜோக்கு, காமெடிகள், ஃபைட்